போறா போறா போறா. ஏன்டா எப்ப பார்த்தாலும் செல்லுல கேம் விளையாட்டே இருக்க? கேம் விளையாடுறதுனால 10 பைசா பிரயோஜனம் இருக்கா? வேலைக்கும் போய் தொலைய மாட்டேங்கிற. நான் ஒண்ணு சொன்னா நீ ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்க. என்னடா முறைக்கிற? 2 வெங்காயத்தை எடு. 1 2. இந்தாம்மா நீ கேட்ட 2 வெங்காயம். என்னடா இது? நீ தான் நம்ம 2 வெங்காயம் கேட்ட. 2 எடுனா 2 தான் எடுப்பியா? ஏன் இன்னும் கொஞ்சம் எடுத்து உன் சொத்தா குறைஞ்சு போடும். என்னமோ பண்ணி தொலை, நான் சொல்றது நீ கேட்க மாட்டேன். உனக்கு இருக்குடி. பால் நல்லா கொதிக்குது, காஃபி போடணும். டே 2 டம்ளர் எடுத்துட்டு வா. சரிம்மா. ஐயோ, அம்மா வெங்காயத்துக்கு 2 கேட்டா 2 தான் அடிப்பேன் திட்டுனுச்சு. டம்ளர் ஒரு 4 எடுத்துட்டு போவோம். இந்தாமா. என்னடா அது? நீ தானம்மா டம்ளர் கேட்ட? அதுக்கு எதுக்கு 4 டம்ளர் எடுத்துட்டு வந்த? மா நீ தாமா. என்ன நான் தாமா? சொன்ன பிச்சை கேட்க மாட்டேன். இருடி உனக்கு இருக்கு. அமுகு டுமுகு அமால் டுமால்.